evening students. The previous class we have started the chapter 5 fundamental unit of life. We have already discussed about this chapter. Again we are now going to revise. The last class we have revised definition for the self, self theory, who coined the term protoplasm, then what are the components are present in the protoplasm, and differentiate between unicellular and multicellular organism, and its characters we have discussed, and then finally we have seen the basic components of the cell, the basic components of the cell, whether that is a plant cell or animal cell. Three components are basic. The first one is cell membrane or plasma membrane. The second one is cytoplasm. The third one is nucleus. These three are components of the cell. Up to that we have discussed. Today we are going to see cell membrane. Cell membrane. This is also called plasma membrane. This also called another name as semipermeable. Any other molecules, when it, whenever it is enter inside the cell,
So with the help of the presence of cell membrane should enter. So when it is out from the cell, so without knowing the plasma membrane, not possible. So it is allow or permit the substances in and out. It allows the substances in and out. So without knowing the cell membrane, cannot exchange in and out. So the first one is, it is the outermost covering layer of the cell, and second one is permit in and out of the substances inside the cell to outside the cell. Without knowing, it will not happen. This is another function of the plasma membrane. The next one is selective permeable membrane. It is called a selective permeable membrane. Why it is called a selective permeable membrane? So you should know the meaning for the permeable. Permeable means allow or permit. So selective permeable membrane, that means the plasma membrane which selects, which is necessary for the cell. For example, if the cell is need only the oxygen or gas, it allows only the gas molecule. Or if the cell is need water molecule, it allows only the water molecule. So it is selecting which is necessity to the cell. That substances alone allow to enter in it. The cell which is not necessary for the cell, if any waste material is stored in the cell, so the waste material alone allow to come out. So it is select which is necessity for the cell, which is not necessary for the cell. So that substances alone in particularly select and release out or allow inside. So this is called the selective permeable membrane. Again, cell-ku enna venumo andha substances mattum dhaan cell-ku allow pannum. Another one, cell-ku edhu vendamo or any waste material venda, இந்த வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் வந்து செல்லுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருந்த அப்படின்னா, ஒன்லி த வேஸ்ட் மெட்டீரியல் அலோன் வில் கம் அவுட். ஸோ தட் இஸ் ஆல்சோ கண்ட்ரோல்டு பை தி பிளாஸ்மா மெம்பிரேன் ஆர் செல் மெம்பிரேன். ஸோ திஸ் இஸ் கால்டு செலக்டிவ் பெர்மியபிள் மெம்பிரேன். ஸோ அனதர் ஒன் இஸ் செமி பெர்மியபிள் மெம்பிரேன். செமி மீன்ஸ் வாட் ஆர் ஹாஃப். செமி மீன்ஸ் ஹாஃப். So semi-permeable membrane means if the cells need water, if our cell is water venum appadina, it allows water only from out to inside and allows only half amount of the water, not fully. Cell ku or water molecules venum appadina and the water molecules matum veli irundha cell ku la allow pannum, adu half amount da. That's why this is called semi permeable membrane. Okay, so that the last membrane is called as a selective permeable membrane or semi permeable membrane. Permeable means what? Permit or allow. Permit or allow. Okay, it is important. Why cell membrane or last membrane called as a semi permeable membrane or selective permeable membrane? Three more questions. This is very important. Next we are going to see diffusion. This is very important one. Diffusion, the important definition. Spontaneous movement of molecules from the region of higher concentration to the region of
lower concentration called diffusion. இப்ப ஒரு செல்லுக்குள்ள ஒரு வாட்டர் மாலிகுல் ஆகட்டும், ஒரு கேஸ் மாலிகுல் ஆகட்டும், ஆர் எனி அதர் சப்ஸ்டன்சஸ் செல்லுக்குள்ள வர்றது வெளியே போறது எப்படி நடக்குது அப்படின்னா இந்த டிஃப்யூஷன் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் நடக்குதான். நவ் ஷோ வாட் இஸ் டிஃப்யூஷன். டிஃப்யூஷன் மீன்ஸ் த ஸ்பான்டேனியஸ் மூவ்மெண்ட் ஆஃப் மாலிகுல்ஸ், த ஸ்பான்டேனியஸ் மூவ்மெண்ட் ஆஃப் மாலிகுல்ஸ் ஃப்ரம் த ரீஜன் ஆஃப் ஹையர் கான்சன்ட்ரேஷன் டு தி ரீஜன் ஆஃப் லோவர் கான்சன்ட்ரேஷன். தட் மீன்ஸ் அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு மூவ் ஆச்சு, மாலிகுல்ஸ் மூவ் ஆச்சு. That is called as a diffusion. For example, perfume bottle is there. Or perfume bottle, perfume on the bottle will irukkara varina we don't feel smell, fragrant smell we don't get. So when we press the button, appa adhigama irukkira edathil irundhu and the bottle ku irundhu and the perfume veliye varum. Veliye vandittu enna aagum appadina spread out. மாலிகுல்ஸ் மூவ் ஃப்ரம் தி ரீஜன் ஆஃப் ஹையர், பாட்டில்கள் அதிகமாக இருக்குது, பாட்டில்கள் வெளியே கம்மியாக இருக்குது. ஸோ அதிகமாக இருக்கிற இடத்துலேருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு மூவ் ஆகுது. ஸோ தட் இஸ் காலிட் அஸ் அ டிஃப்யூஷன். அடுத்த ஒன்று எக்ஸாம்பிள், இன்ஸ்டன்ட் ஸ்டிக்ஸ் பத்து குச்சி இருக்குது. ஸோ அதை பற்ற வைக்கிற வரையிலும் வி டோன்ட் கெட் எனி ஃப்ராக்ரன்ஸ். அதை பற்ற வச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அங்கிருந்து வர ஃப்ராக்ரன்ஸ் என்ன ஆகும், டிஃப்யூஸ் ஆகும். டிஃப்யூஸ்னா இன்னொரு மீனிங் இருக்கு ஸ்ப்ரெட்டிங். டிஃப்யூஷன் இன்னொரு மீனிங் என்ன அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகுது. அப்போ அந்த இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு பற்ற வைக்கிற வரையில் வி டோன்ட் கெட் அ ஃப்ராக்ரன்ஸ், வி டோன்ட் கெட் அ ஸ்மெல். அப்போ எப்போ நீங்கள் பற்ற வைக்கிறோமோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃப்ராக்ரன்ஸ் என்ன ஆகும், அதிகமாக இருக்கிற இடத்துலேருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். திஸ் த டிஃப்யூஷன். தென் when we want oxygen, when we want oxygen appa nama body ku la oxygen level eppadi irukum, kammiya irukum. Outside the body the oxygen content is high, so adhigama irukra edathil irundhu kammiya irukra body ku la oxygen move aagudhu. So this is an example for the diffusion. Another one example, carbon dioxide. So when we release, when we respire CO2 we release. அப்போ CO2 எப்படி நம்ம ரிலீஸ் பண்ணுறோம், நம்ம பாடியில் கார்பன் டை ஆக்சைடு கண்டென்ட் அதிகமாக இருக்கு கம்பேர் தன் பாடி. அவுட் சைட் த கார்பன் டை ஆக்சைடு லெவல் இஸ் லோ, இன்சைட் இஸ் ஹை, இன்சைட் த பாடி இஸ் ஹை. அப்போ பாடிக்குள்ளே அதிகமாக இருக்கு, பாடிக்கு வெளியே த என்விரான்மெண்ட்டில் கம்மியாக இருக்கு. ஸோ த மாலிகுல்ஸ் ஆஃப் மூவ் த கார்பன் டை ஆக்சைடு மூவ் ஃப்ரம் தி ரீஜன் ஆஃப் ஹை, பாடிக்குள்ளே இருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு வெளியே வருது, மூவ் ஆகுது. ஸோ திஸ் இஸ் அ டிஃப்யூஷன். ஸோ தீஸ் ஆர் தி சம் எக்ஸாம்பிள் ஃபார் த டிஃப்யூஷன். அகெயின் டிஃப்யூஷன் அப்படின்னாவே ஸ்ப்ரெட்டிங் நடக்கும். எப்படி அது ஸ்ப்ரெட் ஆகுது, த மாலிகுல்ஸ் மூவ் ஃப்ரம் தி ரீஜன் ஆஃப் ஹையர் கான்சன்ட்ரேஷன், அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு மூவ் ஆகுது. தட் இஸ் கால்ட் டிஃப்யூஷன். சரியா, இந்த மேக்சிமம் டிஃப்யூஷன் வந்துட்டு நடக்குது எல்லாருமே. ஃபார் எக்ஸாம்பிள், யூனிசெல்லுலர் ஆர்கானிசம் ஒரு அமீபா இருக்கும். ஸோ த அமீபா இஸ் எ யூனிசெல்லுலர் ஆர்கானிசம், இட் டு நாட் ஹேவ் லைக் அஸ் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், டைஜஸ்டிவ் சிஸ்டம், எக்ஸ்கிரிட்டரி சிஸ்டம், இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பட் இங்கேயும் எப்படி நடக்குது, டிஃப்யூஷன் ப்ராசஸில் தான் வந்துட்டு த மாலிகுல்ஸ் ஆகும். எப்படி, இங்கே வந்துட்டு ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது, உள்ள ஆக்சிஜன் கண்டென்ட் கம்மியாக இருக்குது. அப்போ என்ன ஆகுது, இங்கிருந்து அதிகமாக இருக்கிற இடத்துலேருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு என்ன ஆகுது, மூவ் ஆகுது ஆக்சிஜன். இந்த சேம் வாட்டர், வாட்டர் அதே மாதிரி மூவ் ஆகுது. ஓகே, கார்பன் டை ஆக்சைடு எக்ஸ்சேஞ்ச், கார்பன் டை ஆக்சைடு இங்கே அதிகமாக இருக்குது, வெளியே கார்பன் டை ஆக்சைடு diffusion. Diffusion அப்படின்னாவே ஸ்ப்ரெட்டிங் அர்த்தம், எங்கிருந்து அதிகமாக இருக்கிற இடத்துல கம்மியாக இருக்கிற இடத்துக்கு மூவாகுது, கால்டு டிஃப்யூஷன். ஸோ அக்கார்டிங் டு திஸ் டிஃப்யூஷன் ஒன்லி த சப்ஸ்டன்ஸ்
செல்லுக்குள்ளே இருந்து வெளியவும் வெளியிலிருந்து உள்ளவும் இந்த சப்ஸ்டன்சஸ் ஆர் எக்ஸ்சேஞ்ச். அது ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த ப்ராசஸ் டிஃப்யூஷன். So in the diffusion of the in the unicellular organism that in the gaseous exchange ku romba help pannudhu. Suppose inga kitta the diffusion nadakkala appadina that is called exchange of gaseous in the unicellular organisms. Okay, so this is one example. Then another one process also involved. So the process called as osmosis. Molecules move from the region of higher concentration to lower concentration. சரியா? With the help of through semi permeable membrane. So another one process also involves edhula cell membrane la and the process peru osmosis. Osmosis appadina the molecules diffusion of osmosis ko major differentiation enna appadina osmosis la semi permeable membrane involved aagum. That means cell membrane or plasma membrane involved in the osmosis. Example or amino cell irukku. So inga vandu gaseous exchanges nadakkudhu. Gaseous exchanges nadakkudhu seriya. Or water molecules வந்து உருவாகுது. எங்கிருந்து? ஹையர் கான்சன்ட்ரேஷன்ல இருந்து லோவர் கான்சன்ட்ரேஷன் உருவாகுது. அப்படி உருவாகிறப்ப எது வழியா உருவாகும் அப்படின்னா செல் மெம்பிரேன் வழியா தான் உருவாகும். ஸோ அந்த செல் மெம்பிரேன் இஸ் ரிக்வயர்ட் ஃபார் தி எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வாட்டர் மாலிகூல்ஸ். அதுவே இந்த டிஃப்யூஷன்ல வந்துட்டு இந்த செமி பெர்மியபிள் மெம்பிரேன் அவைலபிள் பட் நாட் ரிக்வயர்டு. இந்த டிஃப்யூஷன்ல இந்த வாட்டர் மாலிகூல்ஸ் எக்ஸ்சேஞ்சஸ் நடக்கிறப்ப த செல் மெம்பிரேன் இஸ் பிரசன்ட் பட் வில் நாட் ரிக்வயர்ட். தேவை கிடையாது அந்த வாட்டர் மாலிகூல் எக்ஸ்சேஞ்சஸ் தேவை கிடையாது. ஆனால் அதே ஆஸ்மாசிஸ்ன்ற ப்ராசஸில் வாட்டர் மாலிகூல் மூவ் ஃப்ரம் தி ரீஜன் ஆஃப் ஹையர் டு லோவர் கான்சன்ட்ரேஷன் த்ரூ செமி பெர்மியபிள் மெம்பிரேன். இந்த நாட் ரிக்வயர்ட் செமி பெர்மியபிள் மெம்பிரேன் இந்த செமி பெர்மியபிள் மெம்பிரேன் இஸ் ரிக்வயர்ட். புரியுதா? ஸோ க்வெஸ்சன் வில் கம் டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் தி டிஃப்யூஷன் அண்ட் ஆஸ்மாசிஸ். ஸோ த டெஃபினிஷன்ஸ் ஆர் சேம். புரியுதா? ஆனால் எது டிஃப்ரெண்ட் அப்படின்னா இங்கே செல் மெம்பிரேன் நாட் ரிக்வயர்ட். செல் மெம்பிரேன் நாட் ரிக்வயர்ட் யாருக்கு? இந்த டிஃப்யூஷனுக்கு. இங்க செல் மெம்பிரேன் ரிக்வயர். அனதர் ஒன் டிஃபரன்ஸ் இந்த டிஃப்யூஷன்ல லிக்விட் சாலிட் கேசஸ் த்ரீ ஸ்டேட்ஸ் ஆல்சோ ஒபேஸ் இன் த டிஃப்யூஷன் ப்ராசஸ். இந்த டிஃப்யூஷன் ப்ராசஸ்ல வாட்டர் மாலிகூல்ஸ் ஒபே, சாலிட் மாலிகூல்ஸ் ஒபே அண்ட் கேஸ் மாலிகூல்ஸ் ஆர் ஒபே. ஆனால் இங்க வந்துட்டு இந்த ஆஸ்மாசிஸ்ல only water molecules obey பண்ணியாருக்கு ஆஸ்மாசிஸ்க்கு. இதில் சாலிடும் கேஸஸும் நாட் அக்செப்டபிள் இங்க ஆஸ்மாசிஸ்ல. பட் ஹியர் த்ரீ ஸ்டேட்ஸ் ஆர் அப்ளிகபிள். இங்க வந்துட்டு ஒன்லி வாட்டர் மாலிகூல்ஸ் ஆர் மூவ் ஃப்ரம் தி ரீஜன் ஆஃப் ஹையர் கான்சன்ட்ரேஷன் டு த lower concentration. Again, diffusion, osmosis definition. And the differentiation between the diffusion and osmosis. Diffusion, cell membrane is not required.
Okay, and the three stages are involved: solid, liquid, gas. Here, semi-permeable membrane is required, and only water molecules are tubing. Only water molecules are tubing. So these are the differentiation between the diffusion and osmosis. Very important definition. Now, if you drop, if you put plant cell or animal cell in gas solution, what will happen? Or solution la or plant cell yo illa animal cell yo drop panna enna nadakkum? We are going to see there are three types of solution. The first solution is hypotonic solution. The second solution is isotonic solution. Third type is hypertonic solution. Like that, three types of solution irukku. So in the solution la enna eduthukalam appadina or salt eduthukalam or sugar solution. So salt eduthu nalla dissolve panna adhu salt solution. Or sugar nalla dissolve panna water la dilute pannama adhu sugar solution. Ipa salt illaina sugar in the solution la, if you put a plant cell or animal cell, what will happen? Ipa hypotonic solution eduthukalam. In the hypo means what? Usually hypo na less. இப்போ ஒரு பீக்கர்ல ஒரு ஹைபோடோனிக் சொல்யூஷன் எடுத்துட்டேன். இந்த பீக்கர்ல ஒரு சுகர் ஆர் சால்ட் சொல்யூஷன் எடுத்துட்டேன். அந்த சால்ட்ல சொல்யூஷன் அந்த அந்த சரௌண்டிங் மீடியம்ல அதோட கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா லோவா இருக்கும். சரியா? அங்க வந்துட்டு ஒரு செல்லை டிரா பண்றேன், ஒரு பிளான்ட் செல்லையும் ஒரு அனிமல் செல்லையும் டிரா பண்ணுறேன். அதில் கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா லோவாக இருக்கும். இங்கே ஐடியா எகைன் ஹைப்போ அப்படின்னா லெஸ். இந்த லெஸ் அப்படின்றது கான்சன்ட்ரேஷன் இஸ் மீ செல்லுக்குள்ள. ஸோ இங்கே செல்லுக்குள்ள லெஸ் இருந்தது அப்படின்னா செல்லுக்கு வெளியே இந்த சொல்யூஷனில் அந்த கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ உனக்கு கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு என்னன்னு ஃபஸ்ட் ஒன்று தெரியும். Concentration, the molecules also move from the region of higher concentration to the lower concentration. அப்போ வந்து கான்சன்ட்ரேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, 1 kg சுகர் எடுத்துக்கிற ஆர் சால்ட் எடுத்துக்கிற, இஃப் யூ டைல்யூட் வித் 5 liters ஆஃப் வாட்டர். 1 kg சுகரை எடுத்துட்டு 5 liters ஆஃப் வாட்டரில் டைல்யூட் பண்ணால் எப்படி டைல்யூட் ஆகும்? தரோவி டைல்யூட் ஆகும். அப்போ அந்த சப்ஸ்டன்சஸ் ஒரு வாட்டர் நல்லா டைலூட் ஆகிருந்தது அப்படின்னா த கான்சன்ட்ரேஷன் இஸ் ஃபைன். சரியா? ஸோ சரியாக டைலூட் ஆகலை அப்படின்னா 1 kg சுகரில் ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டரில் டைலூட் பண்ண எப்படி இருக்கும்? சரியாக டைலூட் ஆகாது. அப்போ கான்சன்ட்ரேஷன் அப்படின்னாவே தட் இஸ் ஹவு மச் அமௌண்ட் ஆஃப் சொல்யூஷன் ஆர் சுகர் ஆர் salt diluted in the water. So sugar or salt evlo dilute aayirukku abindrad paakradha concentration. Ippa nalla dilute aayirundhadu adha adu higher concentration. Sariya dilute aagala abindha that is lower concentration. Ippa the hypotonic
சாரி இந்த சப்ஸ்டன்சஸ் நல்லா டைல்யூட் ஆகிருக்கு, அது சுகராக இருக்கும் மாஸ் சால்ட் ஆகட்டும், அப்போ கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்குது. செல்லுக்குள்ள சரியாக டைல்யூட் ஆகலை, சரியாக டிசால்வ் ஆகலை அந்த சப்ஸ்டன்சஸ், அப்போ கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்குது. அப்போ வாட் வில் ஹேப்பன், வாட்டர் மாலிகூல்ஸ் ஆர் மூவ் ஃப்ரம் தி இன்னர் ஹையர் டு லோவர் கான்சன்ட்ரேஷன். அப்போ த செல் வில் கெயின் வாட்டர், செல் கெயின் வாட்டர். அப்போ செல் வந்து வாட்டர் கெயின் பண்ணுறப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கலி செல் ஸ்மெல் ஆகும், செல் ஸ்மெல் அப் ஆகும், ஏன்னா வெளியிலிருந்து வாட்டர் செல்லுக்குள்ள போகுது. அப்போ செல் வில் கெயின் த வாட்டர், ஆட்டோமேட்டிக்கலி செல் வில் ஸ்மெல் ஆகும், புரியுதா? ஸோ இப்போ எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, எண்ட் ஆஸ்மாசிஸ் நடக்கும். எண்ட் அப்படி எண்டோ அப்படின்னா இன்சைடு, அப்போ வெளியிலிருந்து வாட்டர் செல்லுக்குள்ள வந்து மூவ் ஆகுது. அப்போ செல் வில் கெயின் த வாட்டர், ஆட்டோமேட்டிக்லி செல் ஸ்மெல் ஆகும், தட் இஸ் எண்ட் ஆஸ்மாசிஸ். ஓகே, கெயின் ஹைபோடோனிக் சொல்யூஷனில் ஒரு பிளான்ட் செல்லையோ ஒரு அனிமல் செல்லையோ ட்ராப் பண்ணால் என்ன ஆகும், போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா செல் வில் கெயின் த வாட்டர். ஓகே, ஏன் கெயின் ஒரு செல் கெயின் த வாட்டர், பிகாஸ் கம்பேர் தன் சரௌண்டிங் மீடியா த செல் ஹேவிங் லோவர் கான்சன்ட்ரேஷன். அப்போ இந்த இடத்துல ஹைப்போ அப்படின்னாவே செல்லுக்குள்ள கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கு. அப்போ செல்லுக்குள்ள கம்மியாக இருந்தது அப்படின்னா செல்லுக்கு வெளியே வந்துட்டு ஆப்போசிட் அதிகமாக தான் இருக்கும். அப்போ ஆஸ்மாசிஸ் இல்லாக்க மூவ் ஃப்ரம் த ரீஜன் ஆஃப் ஹையர் டு லோவர் கான்சன்ட்ரேஷன். ஸோ செல் இது இந்த வாட்டர் செல் ஸ்மெல்லா, இந்த ப்ராசஸ் பேர் எண்ட் ஆஸ்மாசிஸ். ஓகே, தென் செகண்ட் ஒன் இஸ் ஐசோட்ரோபிக் சொல்யூஷன். தி சேம், ஒரு சுகரை ஒரு சால்ட் சொல்யூஷன் எடுத்துக்கிற, அப்போ ஒரு பிளான்ட் அது அனிமல் செல்ஸ் போட்டையில் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா செல்லுக்கு உள்ளேயும் செல்லுக்கு வெளியவும் த வாட்டர் மாலிகூல்ஸ் ஆர் மூவ் ஈக்குவலி. செல்லுக்குள்ளேயும் வாட்டர் மாலிகூல்ஸ் மூவ் ஆகும், செல்லுக்கு வெளியும் வாட்டர் மாலிகூல்ஸ் மூவ் ஆகும். ஸோ தேர் இஸ் நோ லாஸ் ஆர் கெயின் ஆஃப் வாட்டர், இங்கே நோ லாஸ் ஆர் கெயின் ஆஃப் வாட்டர். செல்லுக்குள்ளேயும் தண்ணி வருவோம், செல்லுக்கு வெளியும் தண்ணி போகும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா தேர் இஸ் நோ லாஸ் ஆஃப் வாட்டர் ஆர் கெயின் ஆஃப் வாட்டர். ஸோ தட் இஸ் கால்டு ஐசோட்ரோனிக் சொல்யூஷன், ஐசோட்ரோனிக் சொல்யூஷன். இப்போ ஒரு கொஷின் இருக்கா, ஒரு ஒரு பிளான்ட் செல்ல அனிமல் செல்ல ஒரு சொல்யூஷனில் போடுறோம் அப்படின்னா அது வந்து வாட்டரை லாஸ் ஆஃப் பண்ணக்கூடாது, கெயின் பண்ணக்கூடாது. வாட் டைப் ஆஃப் சொல்யூஷன் வில் யூ யூஸ் அப்படின்னு கேட்பாங்க. வாட் சொல்யூஷன், ஐசோட்ரோனிக் சொல்யூஷன். ஓகே, அடுத்தது ஹைபர்ட்ரானிக் சொல்யூஷன். ஹைபர் அப்படின்னாவே ஹை அப்படின்னு அர்த்தம், சரியா? அப்போ த சேம் பீக்கர், அதில் சொல்யூஷன் இருக்கு, ஒரு பிளான்டர் அனிமல்ஸில் போடுறோம், ஒரு பிளான்டர் அனிமல்ஸில் போடுறோம். அப்போ ஹைப்பர் அப்படின்னாவே என்ன மீனிங், ஹை அப்படின்னு மீனிங், எதுக்குள்ள ஹையாக இருக்கும், செல்லுக்குள்ள ஹையாக இருக்கும். ஸோ இங்கே ஹைப்போ எதில் லோ, ஹைப்போ எஸ் எதுக்குள்ள லெஸ், செல்லுக்குள்ள. இப்போ ஹைப்பர் ஹை எதுக்குள்ள அதிகமாக இருக்கு, கான்சன்ட்ரேஷன் செல்லுக்குள்ள அதிகமாக இருக்கு. அப்போ இங்கே ஆப்போசிட் என்னமா இருக்கும், சாரி ஆப்போசிட் லோவாக இருக்கும். அப்போ என்ன நடக்கும், த வாட்டர் மாலிகூல்ஸ் மூவ் ஃப்ரம் தி ரீஜன் ஹையர், அதிகமாக இருக்கிற இடத்துல கம்மியாக இருக்கிற இடத்துல மூவ் ஆகும். அப்போ வாட் வில் ஹேப்பன் ஹியர், இந்த ப்ராசஸ் என்ன நடக்கும், செல் லூஸ் வாட்டர், சரியா? ஏன், கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கு செல்லுக்குள்ள, சரியா? ஸோ இங்கே கம்மியாக இருக்கு. அப்போ வெளியிலிருந்து வாட்டர் உள்ளே போக முடியாது, ஆனால் உள்ளே இருந்து வாட்டர் வெளியே வர முடியும். அப்போ செல் வில் லூஸ் ஆஃப் வாட்டர். அப்போ செல் வாட்டர் லூஸ் லாஸ் வந்துச்சு அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா சைட்டோபிளாஸ்ம் வந்து ஸ்ரீங் ஆகும், சைட்டோபிளாஸ்ம் வந்து ஸ்ரீங்கேஜ் ஆகும். ஸோ ஹியர் வாட் இஸ் ஸ்ரீங்கேஜ், ஸ்ரீங்கேஜ் மீன்ஸ் சுருங்கிறது. எதுனால சுருங்குது, ஒரு செல்லை வந்துட்டு ஹைபர்டானிக் சொல்யூஷனில் போட்டால் செல்லுக்குள்ளே இருந்து வாட்டர் வெளியே
எக்ஸ் அப்படின்னாவே அவுட் சைட்ல இருக்கும். ஸோ செல் உள்ள இருந்து வெளியில வாட்டர் ரிலீஸ் ஆகுது. இங்க எண்ட் ஆஸ்மாசிஸ் வெளியிலிருந்து செல்லுக்குள்ள வாட்டர் போகுது. இங்க செல்லுக்குள்ள இருந்து வாட்டர் வெளியே வருது. ஸோ திஸ் இஸ் காலிங் ஆஸ் எக்ஸ் ஆஸ்மாசிஸ் அகைன் ஹைபர்டானிக் சொல்யூஷன் தான். இஃப் யூ டிராப் அ பிளான்ட் செல் ஆர் அனிமல் செல் செல் வில் லூஸ் அ வாட்டர். தென் சைட்டோபிளாசம் வில் ஷ்ரிங்கேஜ். The process is called as a X-osmosis. அப்ப ஒரு பிளான்ட் செல்லையோ ஒரு அனிமல் செல்லையோ இந்த த்ரீ டைப்ஸ் ஆஃப் சொல்யூஷன்ல போட்டா வாட் வில் ஹேப்பன்? இஃப் யூ டிராப் த செல் இன் பிளான்ட் செல் இன் த ஹைபர்டானிக் சொல்யூஷன் செல் வில் கெயின் த வாட்டர் அண்ட் ஸ்மெல். ஐசோடோனிக் சொல்யூஷன்ல போட்டனா தேர் இஸ் நோ லாஸ் ஆஃப் வாட்டர், தேர் இஸ் நோ கெயின் ஆஃப் வாட்டர். ஈக்குவல் மீடியம் hypertonic solution. So the concentration and the cell is high, the outside is low. அப்போ செல்லுக்குள்ள water வெளியே வரும், cell will lose the water. அப்போ cytoplasm shrinkages நடக்கும், then gain the water. Then this is called as the X osmosis. Okay, so these are the three types of solution. So very important part. Question will come, differentiate between the hypertonic solution, isotonic solution and hypertonic solution. So the moon solution we know, water loss of the gain of the swell up of the neutral arca illa water loss from the in the moon may correct I will do. So you don't change any word in the definition, the hyper, hypo and the isotonic. சரியா? எங்கே ஒரு செல் வந்துட்டு ஸ்வெல் அப் ஆகணும் அப்படின்னா, ஸோ வாட் டைப் ஆஃப் சொல்யூஷன் யூ ஹேவ் டு யூஸ்? ஹைபோடோனிக் சொல்யூஷன் யூ ஹேவ் டு யூஸ். ஹைபோடோனிக் சொல்யூஷனில் ஒரு செல்லை போட்டா அப்படின்னா ஸ்வெல் அப் ஆகும். சரியா? இஃப் த செல் ஸ்ரிங்கேஜ், ஒரு செல் ஸ்ரிங்கேஜ் ஆகணும், ஸ்ரிங்கேஜ் ஆகணும், வாட் டைப் ஆஃப் சொல்யூஷன் நம்ம யூஸ் பண்ணுவோம்? ஹைபர்டானிக் சொல்யூஷன் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ செல் அப்புக்கு வந்துட்டு ஹைபர்டானிக், செல் ஸ்ரிங்கேஜுக்கு வந்துட்டு ஹைபர்டானிக். இது ஹைபோ. ஓகே, ஸோ தேர் இஸ் நோ லாஸ் ஆஃப் வாட்டர், நோ கெயின் ஆஃப் வாட்டர். எந்த டைப் ஆஃப் சொல்யூஷன்? Isotonic solution we use. So these are important. And another one, when we wash our glass, long time, our fingers are shrinkage. Why? தெரிய நம்ம க்ளோத்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறப்ப ஒரு 30 மினிட்ஸ் வாஷ் பண்ண டைம் ஆகும் அப்படின்னா நம்ம ஃபிங்கர்ஸ்லாம் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், ஸ்ரிங்கேஜ் ஆரம்பிச்சிடும். எதனால் இது நடக்குது அப்படின்னா, ஸோ இங்கே செல் ஸ்ரிங்கேஜ் ஆகிறதுக்கு என்ன ரீசன்? ஹைபர்டானிக் சொல்யூஷன் தான் ரீசன். அப்போ இந்த சோப் வாட்டரில் சரியா என்னது கான்சன்ட்ரேஷன் இஸ் ஹை, ஹையர் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஓகே, அப்போ செல்லுக்குள்ள லோவர் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அப்போ செல்லுக்குள்ள இருந்து சோப் வாட்டருக்கு வாட்டர் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ என்ன ஆகுது? ஆர் ஃபிங்கர்ஸ் ஆர் ஸ்ரிங்கேஜ். அகெயின் கொஷின் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கிளாத்ஸ் வந்துட்டு வாஷ் பண்ணுறப்ப ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபிங்கர்ஸில் வந்து ஸ்ரிங்கேஜ் ஆகும், சுருங்கிடும். ஸோ வாட் இஸ் த ரீசன், வாட் மெக்கானிசம் இன்வால்வ் ஹியர் அப்படின்னா, ஹியர் என்னென்ன என்ன மெக்கானிசம் இன்வால்வ் ஆகும் அப்படின்னா, ஹைபர்டானிக் சொல்யூஷன் யூஸ் பண்ணுறாங்க. ஹைபர்டானிக் சொல்யூஷன் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த செல் வந்து ஸ்ரிங்கேஜ் ஆகுது. எதனால்?
சோப் வாட்டரில் வந்து கான்சன்ட்ரேஷன் இஸ் ஹை, செல்லுக்குள்ள கான்சன்ட்ரேஷன் ஸ்லோ. அப்போ அந்த ஆஸ்மாசிஸ் நடக்கிறப்ப த மாலிகூல்ஸ் ஆஃப் மூவ் ஃப்ரம் தி ரீஜன் ஆஃப் ஹையர், எங்கே செல்லுக்குள்ளது சோப் வாட்டருக்கு மூவ் ஆகுது. அப்போ நம்ம ஃபிங்கர்ஸ் வந்து என்ன ஆகுது, ஷ்ரிங்கேஜ் ஆகுது. திஸ் இஸ் ஒன் எக்ஸாம்பிள். When we add salt, adding salt in vegetables, so என்ன நடக்கும், ஒரு salt வந்துட்டு ஒரு vegetables ஃபார் எக்ஸாம்பிள் pickles add பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடக்கும், vegetables இருக்கிற water என்ன ஆகும் அப்படின்னா will come out. வெஜிடபிள்ஸ் இருக்கிற வாட்டர் வந்துட்டு வெளியே வந்துடும். ஏன் அப்படின்னா இந்த சால்ட் அப்படின்னாவே கான்சன்ட்ரேஷன் இஸ் ஹை. அப்போ சால்ட்டு வெளியே உள்ளே போக முடியாது, ஏன்னா அந்த கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கு. அப்போ செல்லுக்குள்ள கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்கு, சாரி, வென் வி ஆட் சால்ட் இந்த வெஜிடபிள்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னா இங்கே கான்சன்ட்ரேஷன் இஸ் லெஸ் எங்க சால்ட், ஏன்னா அதுதான் சரியாக டைலூட் ஆகலையா. அப்போ செல்லுக்குள்ளே அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ செல்லுக்குள்ளே இருந்து வாட்டர் என்ன ஆகும்னா வெளியே வரும், செல்லுக்குள்ளே இருந்து வாட்டர் வெளியே வரும். அப்படி வந்தது அப்படின்னா தட் இஸ் காலிங் அஸ் அ பிளாஸ்மோலைசிஸ், வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். ஒரு வெஜிடபிள்ஸில் வந்துட்டு ஒரு சால்ட் சொல்யூஷன் ஆட் பண்ணால் என்ன நடக்கும், ஸோ என்ன நடக்கும், இந்த செல்லுக்குள்ள கான்சன்ட்ரேஷன் வந்து எப்படி இருக்கும், அதிகமாக இருக்கும், ஏன்னா உள்ளே இருக்கிற சப்ஸ்டன்சஸ் வந்து டைலூட் ஆகும். சரிங்களா, வெளியே வந்துட்டு சால்ட்டில் சொல்யூஷன் வந்து டைலூட் ஆகிருக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா செல்லுக்குள்ளேருந்து வாட்டர் வந்து சால்ட் சொல்யூஷனுக்கு வரும். அப்போ என்ன ஆகும், செல்லு லூஸ் அ வாட்டர், தென் இட் பிகம் ஸ்ரிங்கேஜ். அது நடந்தது அப்படின்னா ஆஸ்மோலைசிஸ். எக்ஸ் ஆஸ்மாசிஸ்னாலும் பிளாஸ்மோலைசிஸ் அப்படின்னாலும் ஒன்றுதான். ஓகே, எக்ஸ் ஆஸ்மாசிஸ் அண்ட் பிளாஸ்மோலைசிஸ். ஓகே, ஒரு சால்ட்டை வந்து ஒரு வெஜிடபிள்ஸில் ஆட் பண்ணுறப்ப அந்த சால்ட்டில் இருக்கிறது கான்சன்ட்ரேஷன் இஸ் கம்மியாக இருக்கும், ஏன்னா சரியாக டைலூட் ஆகல சால்ட்டு. அப்போ செல்லுக்குள்ள இஸ் அ பிளான்ட் செல்லும், வெஜிடபிள்ஸில் இஸ் அ பிளான்ட்னும், அப்போ அந்த பிளான்ட் செல்லுக்குள்ள வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, கான்சன்ட்ரேஷன். அப்போ உள்ளேருந்து செல்லுக்குள்ளே இருந்துட்டு சால்ட்டுக்கு வாட்டர் வந்து வெளியே வந்துடும். அப்போ என்னாகும், த சைட்டோபிளாசம் பிகம் ஸ்ரிங்கேஜ், தட் இஸ் காலிங் அஸ் அ பிளாஸ்மோலைசிஸ். பிளாஸ்மோலைசிஸ் அண்ட் அனதர் ஒன் எக்ஸாம்பிள். ஸோ வி ஈச் we eat food for get energy, so enna saaprom carbohydrate saaprom, then protein we eat, then fat we eat, then vitamins, then minerals. So how does every absorption நடக்கும், எப்படி அப்சார்ப்ஷன் நடக்கும். இப்போ நம்ம ஃபுட்டு எடுத்துக்கிறோம், அந்த ஃபுட்டை கார்போஹைட்ரேட் இருக்கு, ப்ரோட்டீன், ஃபேட், விட்டமின்ஸ், மினரல்ஸ் அண்ட் வாட்டர் கண்டென்ட் எல்லாமே இருக்கும். ஸோ எப்படி நம்ம பாடி அப்சர்வ் பண்ணுறது, வாட் மெக்கானிசம் இன்வால்வ்ஸ் இன் தட், சரியா. ஃபஸ்ட்டு வந்துட்டு டைஜஷன் நடக்கும், எப்படி அந்த கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோஸ் மாலிக்யூலாக மாறும், ஃபேட் வந்துட்டு அமினோ ஆசிடாக கன்வெர்ட் ஆகும், சரியா. தென் ஃபேட் வந்துட்டு ஃபேட்டி ஆசிட், ஃபேட்டி ஆசிட் பிளஸ் கிளிசரால் கன்வெர்ட் ஆகும், சரியா. ஆஃப்டர் பிரேக் டவுன் கார்போஹைட்ரேட் டு குளுக்கோஸ், protein into amino acids, then fat into fatty acid and glycerol,
விட்டமின்ஸ், மினரல்ஸ், வாட்டர். இது எல்லாமே நம்ம பாடி எப்படி அப்சர்வ் பண்ணிக்குவோம் அப்படின்னா, டிஃப்யூஷன் அண்ட் ஆஸ்மாசிஸ், டிஃப்யூஷன் அண்ட் ஆஸ்மாசிஸ் ப்ராசஸில் சைமல்டேனியஸாக வந்துட்டு நடக்கும். அப்போ டிஃப்யூஷனில் வந்துட்டு சாலிட், கேஸ், வாட்டர் மாலிக்யூல்ஸ் இது எல்லாமே வந்து எக்ஸ்சேஞ்சஸ் நடக்கும். ஆனால் ஆஸ்மாசிஸில் வாட்டர் மாலிக்யூல்ஸ் தான் எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே எப்படி நம்ம பாடி அப்சர்வ் பண்ணிக்கோ, டிஃப்யூஷன் அண்ட் ஆஸ்மாசிஸ் ரெஸ்பெக்டிவ்லி. ஆல்டர்னேட்டிவாக அந்த டிஃப்யூஷன் ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ் நடந்து நம்ம சாப்பிட்ற நியூட்ரியன்ஸு, அமினோ ஆசிட்டு, ஃபேட்டு எல்லாமே நம்ம பாடி அப்சர்வ் பண்ணிக்குது. ஸோ அது என்ன மெக்கானிசம் இன்வால்வாகுது, டிஃப்யூஷன் அண்ட் ஆஸ்மாசிஸ் மெக்கானிசம் ரெஸ்பெக்டிவ்லி அக்கர் இன் அவர் பாடி டு எக்ஸ்சேஞ்ச் த மெட்டீரியல்ஸ். வாட் ஆர் த மெட்டீரியல்ஸ் ஆர் வாட் ஆர் த சப்ஸ்டன்ஸ் தீஸ் ஆர் ஓகே. ஸோ ஒரு பிளான்ட்ஸில், ஒரு அனிமல்ஸில் வந்துட்டு ஒரு சொல்யூஷன் போட்டால் என்ன நடக்கும், நவ் வி ஹவ் டிஸ்கஸ்ட். அண்ட் ஆல்சோ எண்டோசைட்டோசிஸ் அப்படின்னா ஸ்டடி எண்டோசைட்டோசிஸ் அப்படின்னா த அமீபா அப்டேன் த ஃபுட் இஸ் அமீபா இஸ் ஏ இட் அப்டேன் த ஃபுட் ஃப்ரம் த எக்ஸ்டர்னல் என்விரான்மென்ட் டு த இன்டர்னல் என்விரான்மென்ட். ஸோ அந்த ப்ராசஸ் பேர் எண்டோசைட்டோசிஸ் அப்படின்னு பேர். எண்டோனா இன்சைடு. ஸோ வெளியே இருக்கிற ஃபுட் மெட்டீரியல் இன்சைடு பாடி செல்லுக்குள்ள போச்சுன்னா அது பேர் எண்டோசைட்டோசிஸ். இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, வென் அமீபா ஃபைண்ட் அ ஃபுட், அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இட் ரிலீஸ் த சூடோபோடியா. சூடோபோடியா, சூடோபோடியா ரிலீஸ் பண்ணிட்டு திங்கல்ஸ். அப்போ வெளியே இருக்கிற ஃபுட் வந்துட்டு எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்லேருந்து இன்னர் என்விரான்மெண்ட்டுக்கு வந்துட்டு ஃபுட் வந்து மூவ் ஆகுது. ஸோ இதுக்கு பேர் என்ன, எண்டோசைட்டோசிஸ். Okay, how it is happen? The plasma membrane are flexible. Plasma membrane flexible இருக்கிறதுனால the cell membrane enable to engulf the food material from the external environment to the internal environment. வெளியே இருக்கிற என்விரான்மெண்ட்லேருந்து உள்ள இருக்கிற என்விரான்மெண்ட்டுக்கு ஃபுட் வந்துட்டு எங்கல்ஃப் ஆகுது. சொல்லக்கூடிய this is called as a endocytosis. So, அமீபா இந்த ப்ராசஸ் வழியாக தான் அப்டேன் பண்ணும். Okay, and the root absorb the water, the plant has root, the root absorbs the water. In the process la absorb panudhu, deep osmosis process la absorb panudhu. And also the plasma membrane made up of lipids and protein. Idu rendu me inga irukna plasma membrane irukku. The component of the plasma membrane is lipids and protein. Appa the plasma membrane endradhu endradhu very flexible. அந்த ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால தான் அமீபா வந்து ஆஃபன் சேஞ்ச் இட்ஸ் ஷேப். இது ஒரு பிளான்ட் செல் எடுத்துக்கோ, ஒரு பிளான்ட் செல் எடுத்துக்கோ அப்படின்னா த பிளான்ட் செல் கேன் நாட் சேஞ்ச் ஷேப் ஆஃபன். அந்த ஷேப்பை மாற்றிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா வெளிய செல்வால் இருக்கு. அப்போ அந்த செல்வால் இஸ் வெரி ரிச் இன் நேச்சர், வெரி ஸ்ட்ராங். அதனால தான் ஒரு பிளான்ட் செல் வந்துட்டு ஒரு ஷேப்பை மாற்றிக்க முடியல. ஆனால் அனிமல் சேல், த அமீபா இஸ் அனிமல் சேல், ஸோ த பிளாஸ்மா மெம்பரேன் இஸ் ஃப்ளெக்சிபிள். ஸோ இந்த அமீபா செல் மெம்பரேன் வந்து ஃப்ளெக்சிபிள். அதுவே ஒரு ஆனியன் பீலோ ஒரு பிளான்ட் செல்லோ வந்துட்டு செல்வல் இருக்கிறதுல இஸ் நாட் ஃப்ளெக்சிபிள். ஸோ பிகாஸ் ஆஃப் தி செல்வல் இஸ் ரிச் இன் நேச்சர். அதனால தான் அமீபா வந்து ஆஃபன் சேஞ்ச் இன் ஷேப், நாட் பிளான்ட் செல். ஆனால் திங்க் ஐ ஃபர்கட் டு சே தட் இஸ் ஒரு ஆர்பிசி எடுத்துக்கிறோம். ஆர்பிசி அப்படின்றது ரெட் பிளட் கார்பஸ்கள். அப்புறம் ஒரு ஆனியன் பீல், ஆனியன் பீல் எடுத்துக்கிறோம். இது ரெண்டுமே ஒரு ஹைபோடோனிக் சொல்யூஷன் போட்டால் என்ன நடக்கும், ஒரு ஆர்பிசி
red blood corpuscle. Onion is a plant cell. Plant cell. So இது ரெண்டையும் தனித்தனியா ஒரு ஹைபோடோனிக் சொல்யூஷன்ல போட்டா என்ன ஆகும்? What will happen? For example, RBC will burst. RBC cell will burst. Okay. But plant cell will not burst. Why? Because this is a animal cell. In the hypotonic solution, what we see, cell gain water. Cell will gain the water. Then swell up. Cell will swell up. Okay. So in our body, RBC will burst or RBC. Continuous water on the cell. But not the onion peel. Onion peel la vandu or hypotonic solution la potta will not burst. Yeah, appadina onion peel la enna irukku? Onion peel endradhu is a generally is a plant cell. Appa plant cell irukkaradnala automatically enna irukku? Cell wall irukku. Appa indha cell wall enna pannum appadina help to withstand a long time in the hypotonic solution. Appa the cell wall enna help to the onion peel withstand a long time in the water in the hypotonic solution. Appa enna agadhu? Will not burst. Again, or animal cell RBC or onion peel is a plant cell. Idu rendiyume hypotonic solution la potta what are the changes occurs? The RBC la enna changes nadakkum appadina cell gain the water. Before already discussed hypotonic solution la concentration cell கம்மியா இருக்கும், சரௌண்டிங் மீடியத்துல அதிகமா இருக்கும். அப்ப வெளியேது தண்ணி உள்ள வரும். சோ செல் will gain the water, swell up. And என்ன ஆகும் அப்படினா கண்டினியூஸா வாட்டர் செல்லுக்குள்ள என்டர் ஆக ஆக என்ன ஆகும் அப்படினா செல் burst. இந்த அனிமல் செல் RBC. இதுல ஒரு ஆனியன் பீல் ஒரு பிளான்ட் செல் ஹைபர்டோனிக் சொல்யூஷன்ல போட்டா என்ன ஆகும் அப்படினா will not burst, will stand long time. எதனால அப்படினா செல் wall இங்க இருக்கு. அந்த செல் wall is helps to withstand a long time. ரொம்ப நேரம் வந்துட்டு வாட்டர்ல இருக்க ஹெல்ப் பண்ணுவோம். பட் அனிமல் செல்ஸ்ல செல் வால் இல்லாததுனால நோ செல் வால். அப்ப என்ன ஆகும்? செல் வால் இல்லாததுனால பர்ஸ்ட் ஆகும். சோ தீஸ் ஆர் தி சேஞ்சஸ் அக்கர்ஸ் வென் யூ புட் அ பிளான்ட் செல் அண்ட் அனிமல் செல் இன் ஹைபோடோனிக் சொல்யூஷன். ஹைபோடோனிக் சொல்யூஷன். தீஸ் ஆர் தி வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன். You go through the video fully and I'll send you the worksheet. Kindly you complete it. The worksheet questions.